அடுத்து வந்து இந்த மூட்டு வலிக்கும் நம்ம சாப்பிடக்கூடிய உணவுக்கும் நிறைய சம்மந்தம் இருக்குதுங்க. இந்த அறுசுவை உணவுன்னு சொல்லுவோம். அது என்னதுங்க? இந்த அறுசுவை உணவு இனிப்பு, புளிப்பு, காரம், உப்பு, கசப்பு, துவர்ப்பு. இந்த அறுசுவையும் நம்ம உடம்புக்கு தேவை. இது தெரியாமல் நிறைய அரைகுறைகள் என்ன பண்ணிடுது, இதெல்லாம் மூட்டு வலி இருந்துச்சு, நீ இதை சாப்பிடக்கூடாது, உப்பு குறை, புளியை குறை. அப்போ உப்பு புளியும் இல்லைன்னா என்ன தான் டேஸ்ட் சாப்பிட்றது? உப்புல்லா பண்ணம் குப்பை இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம உப்பை குறைச்சிட்டோம்னா என்ன ஆகும்? ரொம்ப அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா மயக்கம், அதிகமாக தண்ணி தாகம் எடுக்கும். அதில் தான் கிராமத்தில் சொல்லுவாங்க, உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்புல சில நேரங்களில் சூடும் அதிகரிக்கும், அரிப்பும் அதிகரிக்கும். அதே உப்பு குறைவாக எடுத்துக்கிட்டோம்னா தசை மெலிதல், தசையெல்லாம் கரைய ஆரம்பிச்சிருங்க, வாந்தி வரும் அந்த உப்பு இல்லைன்னா. இப்போ நீங்கள் கிட்னி ஃபெயிலியர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு வந்து வாந்தி வர்றதுக்கான அவங்க உப்பை எடுத்துக்காதது தான். மிதமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது அது மட்டும் இல்லாமல் புண்கள், நம்ம சாப்பிடக்கூடிய உணவில் டேஸ்ட்டு கூட அந்த சுவை அரும்புகள்னு சொல்லுவோம் நாக்கில் இருக்குது, அதெல்லாம் கூட செயலிழந்து போயிடும். இதெல்லாம் வந்து உப்பு குறைவாக சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அடுத்து வந்து புளிப்பு, இதுதான் அங்கே நிறைய இந்த மூட்டு வலிக்கு சம்மந்தம் உள்ளது. புளி வந்து சாப்பிடாதேன்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் இந்த புளி குறைவாக எடுத்துக்கிட்டோம்னா என்னாகும்? மூட்டு வலி வர்றதுக்கும் வாய்ப்பாயிடும். உடம்புல வீக்கம், இப்போதுன்னு சொல்ல முடியுங்களா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி ஊது காமாலை இதெல்லாம் வர்றதுக்கு புளி குறைவாக இருக்கிறது. ரத்தம் கெட்டு போகிறது, இது மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் அதில் இருக்குங்க. அப்போ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கணும்னா சரியான அளவில் டேஸ்ட் உள்ள உணவுகளை எடுக்கணும். இதை விட்டுட்டு நம்ம இது சாப்பிடாத அது சாப்பிடாத அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் என்ன ஆகிடும்? நிறைய பேருக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் இதுதான். இதை தெரிஞ்சிக்காமல் தெரிஞ்ச தொழில தொட்டவனும் கெட்டான், தெரியாத தொழில விட்டவனும் கெட்டான்னு சொல்லுவாங்க கிராமத்தில் ஒரு பழமொழி. நமக்கு என்ன தேவையோ அதை எடுத்துக்கணும். இனிப்பு உணவு அதிகமாக சாப்பிட்டா உடம்பு எடை அதிகரிக்கும்னு சொல்லுவாங்க. அதே இனிப்பை சாப்பிடாமே இருந்தோம்னு சொன்னோம்னா நிச்சயமாக வேறு சில பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பாகிவிடும். மனநலம் கொண்டு கெடும், அதிகமாக தூக்கம் வர மாதிரி இருக்கும், சோம்பல், உடல் எடை குறையிறது, இதெல்லாம் ஏற்படும் இனிப்பு சாப்பிட்லன்னா. டயபெட்டிக் பேஷண்ட்டு இனிப்பே சாப்பிடாதீங்க அப்படிம்பாங்க, உடல் மெலிஞ்சிக்கிட்டே போகும். ஏன்னா கடுமையான பத்தியம் இருக்காங்களா? அப்படிலாம் இல்லைங்க. தேவையான அளவுக்கு நம்ம தேவையான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும், அது ரொம்ப முக்கியம். இது இல்லைன்னா தான் பிரச்சனைகளை கொடுக்கும். அதுக்கு தான் என்ன சாப்பிட்டாலும் சரி உடனே என்ன சொல்லுவாங்க, கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிடு. அந்த புளிப்பு என்ன பண்ணும்? உடம்பில் இருக்கக்கூடிய மற்ற கெட்ட பொருட்கள் எல்லாத்தையும் வெளியேற்றத்துக்கான வேலையும் செய்யும். இதை விட்டு அரைகுறைகள் நிறைய தப்பாக சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதை நம்பிக்கிட்டு நம்மளும் வந்து இந்த இனிப்பையும் விட்டுறோம். டயபெட்டிக் பேஷண்ட்டு மூட்டு வலி வந்துருச்சா, இன்னும் உடனே வந்து புளியை குறைச்சிப்பா. உடனே இவர் இந்த காரம் அதிகமாக சாப்பிட்றாங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு இரைப்பை குடல் எல்லாம் புண்ணு வரும். அது மட்டும் இல்லைங்க, மலட்டுத்தன்மையும் ஏற்பட்டுருங்க. இதுதான் இன்றைக்கி நிறைய பேர் இந்த சில்லி சிக்கன் அப்படிலாம் சாப்பிட்றதுனால நிறைய பேர்த்துக்கு அந்த பிரச்சனை வந்து கொண்டு போய் அந்த லேகியம் இந்த லேகியம் நிறைய பேர் செலவு பண்ணிகிட்ருக்காங்க. அதே காரம் நம்ம அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது, அது ரொம்ப முக்கியம். குறைவாக சாப்பிட்டோம்னாலும் சுவை இல்லாமல் போயிடும், உணவில் டேஸ்ட்டே இல்லாமல் போயிடும். ஏன்னா உப்பு புளி உரப்பு ஒன்றுமே இல்லை அப்படின்னு தட்டு பறக்கும். இது நிறைய வீட்டில் நடக்கக்கூடியது.
ஒன்றுமே இல்லை, சதசதமன்னு இருக்குது அப்படின்னா அந்த காரம் கொஞ்சம் வச்சுருந்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதுபோல் இந்த ஒவ்வொரு உணவுப் பொருட்கள் இந்த டேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அது ஒவ்வொன்றுக்கும் ஒரு செயல்பாடுகள் இருக்கின்றது. அதை பொறுத்து நம்ம உடல் எடை அதிகரிப்பதோ உடல் எடை குறைவதோ, மூட்டுகளில் வீக்கம் ஏற்படுவதோ, மூட்டுகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைப்பதோ செயல்படும். இதுக்கு தான் சொல்லுவாங்க, மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளாதீர்கள். ரொம்ப முக்கியம். அப்போ இந்த மூட்டு வலி அப்படின்னு வந்துச்சுன்னா, சார் நீங்கள் என்ன சார் சொல்லிட்டு போகிறீங்க அப்படின்னா, சொல்கிறவங்களுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது. இது நிறைய பேர் அப்படிலாம் இல்லைங்க. இங்கே எல்லாமே சரியான முறையில் ஆய்ந்து அறிந்து தான் உங்களுக்கு கருத்துக்களை பரப்புகிறோம். அடுத்து தோற்பு. அந்த தோற்பு என்ன பண்ணோம், தோற்பு அதிகமாக எடுத்துக்கலன்னா, இது போதுமான அளவுக்கு எடுக்கலைன்னா டேஸ்ட்டு அறியக்கூடிய தன்மையிலும் அஜீரணமும் ஏற்படும். அஜீரணம் சரியாக ஜீரணமாகாது. அதுக்கு தான் தோற்பையும் சேர்த்துக்கணும். அதுவே அதிகமாக இருந்ததுன்னா வாய் குளறல், பேசும்போது சில பேருக்கு தடுமாற்றமெல்லாம் ஏற்படும். இதெல்லாம் இந்த தோற்பு சத்து குறைவாக இருந்தது அதிகமாக எடுத்துக்கிட்டாங்கன்னா அது மாதிரிலாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை தெரிந்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ மூட்டுகளில் உடனடியாக சார் நீங்கள் குணமாகறதுக்கு நாளாகும் அப்படிங்கிற இது வாத நோய்கள் அப்படின்னு சொல்லும்போது இதில் 91 வகை இருக்கிறது. அந்த 91 வகையில் நமக்கு என்ன மாதிரியான பிரச்சனைன்னு தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி சிகிச்சை எடுத்துக்கொள்ள வேண்டும். சார் இதெல்லாம் நாளாகுமே குணமாகறதுக்கு அப்படின்னா அது வரல நான் வலியோடு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறவங்களுக்கு தான் அபூர்வாவில் ஒரு வரப்பிரசாதமாக ஒரு ஆயுள் கொடுத்துருக்கோம். ஆயுளை நீட்டிப்பதற்கு ஒரு ஆயிலை கொடுத்துள்ளோம். அந்த ஆயுளை தரணும்னா 2 நிமிஷத்துக்குள்ளே வலி குறையும். 2 நிமிஷத்துக்குள்ளே வலி குறையும். இது இன்ஸ்டன்ட் ரெமெடி. முழுமையான அந்த ருமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நார்மல் லெவலுக்கு வர மாதிரி நம்ம 3 மாதத்துக்கு ஒரு ரத்த பரிசோதனை செய்து பார்த்துக்கிட்டோம்னா கண்டிப்பாக அதை நெகட்டிவும் பண்ணி கொடுத்ததுக்கு அபூர்வாவில் அற்புதமான சிகிச்சை இருக்கிறது. இது சம்பந்தமாக மேலும் விளக்கம் தேவைப்படுபவர்கள் எங்கள் மருத்துவ கிளைகள் நாமக்கல், சேலம், ஈரோடு, சென்னை மற்றும் மலேசியாவிலும் செயல்பட்டு வருகின்றது. நீங்கள் இதில் கீழே குறிப்பிட்டுள்ள தொலைபேசி எண்களில் ஏதேனும் ஒன்றினை தொடர்பு கொண்டு உங்கள் வருகையை முன்பதிவு செய்து மருத்துவரை சந்தியுங்கள். மூட்டு வலி போச்சுன்னு சொல்லிவிட்டு சந்தோஷமாக வாழுங்கன்னு சொல்லிவிட்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். வணக்கம்.